நம்ம இங்கே டீசன் ஃபார்ம்ஸில் என்னென்னலாம் க்ராப் பண்ணிகிட்ருக்கோம், இங்கே என்ன முக்கியமாக வேல்யூ அடிஷன் பண்ணிட்டுருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்காக காமிக்கிற ஒரு சின்ன ஃபார்ம் டூர் எங்களுடைய ட்ராவல் பண்ணுங்கள். எங்களோட மேஜர் க்ராப் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான், வாழை, பாக்கு, டிம்பர் வேல்யூ ட்ரீஸ், பலா, உள்ளுக்குள்ள ஊடு பயிர், மகாகனி, ஜாதிக்கா, வெத்தலை, கரிப்பலா, கிட்டத்தட்ட 13-14 ஸ்பீசஸ் நம்ம இங்கே பிளான்டேஷன் பண்ணியிருக்கிறோங்க. இதுக்கெல்லாம் எது உரம் அப்படின்னு கேட்டால் இங்கே நாட்டு மாடு கொடுக்கக்கூடிய சாணமும் கோமியம் தான். ஸோ இந்த நாட்டு மாடு கொடுக்கக்கூடிய சாணத்தை இந்த மாதிரியான ஒரு மெக்கனைஸ்டு ஃபார்மட் மூலிமா, பயோடைஜஸ்டர் மூலிமா நம்மளுக்கு டெய்லி ஒரு 8000 லிட்டர் உரம் கிடைக்குது. இதை தான் நம்ம மண்ணுக்கு ஆரோக்கியமான உரமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுதான் கம்ப்ளீட் நம்மளோட வேஸ்ட் மேனேஜ்மெண்ட். நம்ம 0% எதுவுமே வெளியிலேருந்து வாங்குறது கிடையாது. கம்ப்ளீட்டாக நம்ம நாட்டு மாடு நம்ம இருக்கக்கூடிய வேஸ்ட்டை வச்சு தான் இந்த மொத்த ஃபார்முக்கு உண்டான ஒரு உணவையும் தயாரிச்சிருக்கோம். பயோகேஸ் சிஸ்டமுங்க, நம்ம கோபார் கேஸ் தயாரிக்கிறோம். இதுலேருந்து வரக்கூடிய ஸ்லரி நம்ம தோட்டத்துக்கு உரமாக போயிடும். இது எல்லாமே கல்ச்சருங்க. இதை வந்து ஃபர்மெண்டேஷன் பண்ணுறோம், மண்ணுக்கு ஆரோக்கியமாக கொடுக்குறோம். அப்போ நம்ம ஃபார்முக்கு தேவையான விஷயத்தை நம்ம ஃபார்ம்லேயே உற்பத்தி பண்ணுறோம். நம்ம இயற்கை விவசாயம் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, இது கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் பண்ணி வேல்யூ அடிஷன் பண்ணணும். அதாவது நம்ம ஃபார்மில் என்ன பண்ணுறோம்னா கம்ப்ளீட்டாக தேங்காயை ட்ரை பண்ணி கோகனட் ஆயிலாக பண்ணுறோம், வெர்ஜின் கோகனட் ஆயில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் சோலார் ட்ரையர். நம்மளோட தேங்காய் உடச்சி கொப்பரையாக மாற்றுறதும் கம்ப்ளீட்டாக இந்த சிஸ்டம் மூலியமாக தான். இது மூலிமா நம்மளுக்கு கலப்படம் இல்லாமல், சல்ஃபர் வைக்காமல் ஆரோக்கியமான கொப்பரை நம்மளால் உருவாக்க முடியும். ஸோ இதுதான் வேல்யூ அடிஷன் யூனிட். இது வந்து நம்ம மில்க் ப்ராசஸ் பண்ணக்கூடிய யூனிட். நம்ம நெய் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத காமிக்கிறோம். கம்ப்ளீட் நம்ம பாலை நெய்யாக மாற்றக்கூடிய யூனிட். இது எல்லாமே ஸ்டீமர் மூலிமா ஆப்ரேட் ஆகுது. இதுக்கு விறகடுப்பு போட்டு தான் நம்ம நெய் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வேல்யூடு ப்ராடக்ட் நம்ம ஃபார்ம்லேயே ஒரு சின்ன ஃபார்ம் ஸ்டோர் ரன் பண்ணிகிட்ருக்குறோங்க. கம்ப்ளீட் பார்த்திங்கன்னா ஒரு 18 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஆயில் இருக்குது, கீ இருக்குது, வெர்ஜின் கோகனட் ஆயில் எல்லாமே இருக்குதுங்க. ஸோ என்னென்னா மெயினாக இந்த பொருளை தாண்டி நம்ம இங்கே ஃபார்முக்கு வரும்போது நேரடியாக விவசாயத்தை நம்ம கற்றுக்க முடியும். இது எப்படி உருவாகுதுங்கிறத நம்ம நேரடியாக பார்க்க முடியும். ஸோ இந்த டிரான்ஸ்பரன்சி ஃபார்மருக்கும் கன்சியூமருக்கும் இருக்கக்கூடிய அந்த ட்ரஸ்ட் டெவலப் ஆகணும். முதல்ல விவசாயம் தெரிஞ்சால் தான் நம்ம பொருளுக்கு வேல்யூ கொடுப்போம். ஸோ எங்கே சூப்பர் மார்க்கெட்டில், ஹைப்பர் மார்க்கெட்டில் கிடைக்காது, நம்ம ஃபார்முக்கு வந்தால் கிடைக்கும், ஆன்லைனில் கிடைக்கும். எல்லாம் போக சமுதாய அக்கறையோட இங்கே வரக்கூடிய நிறையா குழந்தைகளுக்கும் ஃபார்மர்ஸ்க்கும் இங்கே கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு விவசாயத்தை பற்றியும் இந்த இயற்கை சூழலை பற்றியும் ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த கான்செப்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா தீசன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விவசாய தோட்டமும் அக்ரி யூனிவர்சிட்டி தான். நம்ம படிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும், மாற்றத்துக்கு நம்ம முதல்ல தயாராக இருக்கணும். தேங்க்யூ.